காய்ஸ் மார்ச் 28 ஒரு வீடியோவும் இன்றைக்கி காலைல ஒரு வீடியோவும் போட்டுக்கோங்க. அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஆப்பில் இன்னும் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு காய்ஸ். அது ஒரு லைஃப் டைம் ஏர்னிங் ஆப் காய்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் வந்து இதான் காய்ஸ். இந்த ஆப் வந்து நேற்று தான் காய்ஸ் லான்ச் ஆச்சு. வாங்க காய்ஸ் இந்த ஆப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஃப்ளைங் மணி சேனல். நாம் இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த ஆப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது நேற்று தாங்க லான்ச் ஆச்சு. வாங்க தான் இந்த வீடியோ பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அந்த ஆப்போட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். இதில் இருக்கிற அக்கௌண்ட்டு யாருக்கும் இருக்காது. அதனால் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டரில் வந்து மேலே உங்கள் நேமு, கீழே மெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்களோட பேடிஎம் நம்பரு, பாஸ்வேர்டு, அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு காய்ஸ். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் டிக் கொடுத்துக்கோங்க காய்ஸ். ஃபுல்லாக வந்தோடனே ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். இதில் நம்ம ஏர்ன் பண்ணிக்கிறது ஸ்பின் காய்ச்சல். நம்ம ஸ்பின் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும் காய்ஸ். ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். வேறு ஆஃபர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். இவ்வளோதான் காய்ஸ். இதில் வேறு எப்படியுமே ஏர்ன் பண்ண முடியாது காய்ஸ். ஆட்ஸு தான் காய்ஸ். வெறும் தலைவலியாக இருக்கும் காய்ஸ். இதில் நீங்கள் ஸ்பின் பண்ணிக்கோங்க காய்ஸ். இப்போ எனக்கு 2 காயின்ஸ் வந்துருக்கு காய்ஸ். காய்ஸ் இப்படி வந்துடுச்சு பார்த்தீங்களா காய்ஸ். இதில் நீங்கள் பேக் கொடுக்காதீங்க. பேக் கொடுக்காம இப்படி ஸ்டைலில் 3 டாட் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இருக்காருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோன்னா காய்ஸ் இந்த 3வது இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ப்ளிட் ஸ்க்ரீன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோன்னு அந்த பாருங்கள் மேலே வருங்க, காயின்ஸ் ஆட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடுச்சு பார்த்தீங்களா. அதுக்கடுத்து அதை திருப்பி இந்த இங்கனக்குள்ளே 3 இது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணணும் எப்படி வருது பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணி ஃபுல்லாக இழுத்து விட்டுக்கோங்க காய்ஸ். ஃபுல்லாக இழுத்து விட்டோன்னு திருப்பி காயின்ஸ் ஆட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடுச்சு பாருங்கள் காய்ஸ். வேணால் வாங்க இதில் கூட காட்டுறேன் பாருங்கள். 2 காயின்ஸ் 3 தடவை ஆட் ஆகிருப்பாருங்க. இதே மாதிரிக்கே மறுபடியும் ட்ரிக் யூஸ் பண்ணி நம்மளால் காயின்ஸ் எவ்வளோ வேணுமே ஏர்ன் பண்ணிக்கலாங்க. வேறு ரெஃபர் அண்ட் ஏர்ன் காய்ஸ். இதில் ரெஃபருக்கு 300 காயின்ஸ் தராங்க. வேறு ஆஃபர் கம்ப்ளீட் பண்ணி போய்கிட்டு இருக்கல கூட பேசினா மறந்துட மாட்டேனா. ஆஃபருங்க கிளிக் பண்ணிக்கிட்டுங்க காய்ஸ். காசுனா பாருங்கள், டெலகிராம் இது வரைக்கும் ஏற்றலைன்னா அதான் நீங்கள் டெலகிராம் ஏற்றாமல் இருந்து இப்போ ஏற்றுனீங்கன்னா டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு காயின்ஸ் தருவாங்க. வேறு அதுக்கு ரேட்டர்ஸ் போட்டோம்னா அதுக்கு ஒரு அளவு காயின்ஸ் தருவாங்க. வேறு அதில் ட்ரிக் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு இதில் வந்து காயின்ஸ்னால் வேறு இதாங்க காய்ஸ். இதுதான் காய்ஸ் உங்களோட ரெஃபரல் கோடு. இந்த ரெஃபரல் கோடை நீங்கள் ஷேர் பண்ணி சோசியல் மீடியாஸில் ஷேர் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு ரெஃபருக்கு 300 காயின்ஸுங்கிறது கிடைக்கும் காய்ஸ். இதில் நம்ம இப்போ வித்ட்ரா பண்ணதை பற்றி பார்ப்போங்க. ரெடிமே ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ऐसा धमाकेदार वेलकम चाहिए तो रम्मी सर्कल காய்ஸ். இதில் பாருங்கள், மினிமம் ரெடியும் பொறுத்தளவுக்கு 1 ரூபீஸ் தாங்க. இதில் எல்லாராலையுமே 10 ரூபீஸுங்கிறது டெய்லி நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் ஏர்ன் பண்ணிக்கலாங்க. மஸ்ட்டு இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த ஆப் பற்றின ஃபுல்லு டீட்டெயில்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன்